Alright, chalagudis, இன்னைக்கு ஒரு சூப்பரான ongoing Chinese drama தான் பார்க்க போறோம். I hope கண்டிப்பா இந்த drama உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். சோ இதுல வர நம்ம ஹீரோ உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஹீரோயினுமே ரொம்ப ஃபேமஸான ஹீரோயின் தான். சோ இதுல மொத்தம் 36 எபிசோட்ஸ் இருக்கு. டெய்லியுமே ஒரு எபிசோடா கண்டிப்பா வந்துரும். சோ இன்னைக்கு மட்டுமே வந்துட்டு 5 எபிசோட் ரிலீஸ் ஆயிருக்கு பேக் டு பேக். சோ கண்டிப்பா நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிட்டேன். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா. சோ வீடியோடைய ஸ்டார்டிங்லயே ஒரு ஊரை காமிக்கிறாங்க. இந்த ஊருடைய பேரு ஹெல். இந்த இடத்துல செமையா பனிப்பொழிவு நடந்துட்டு இருக்கு. அப்ப நம்ம ஹீரோ அந்த இடத்துல ஹுட்டி போட்டுட்டு வந்துட்டு இருக்க. ஹீரோ ஒருத்தவர் வந்து டச் பண்ணி நீ வந்துட்டு லின்னு தானப்பா அப்படின்னு கேட்க. ஆனா நம்ம ஹீரோ ஹுட்டி போட்டிருக்கனால அவருக்கு சரியா முகம் தெரியல. ஆனா ஹீரோடைய பேரு லின்னு தான். ஆனா நம்ம ஹீரோவா இல்லங்க நான் அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப அந்த ஃபேமிலி போனாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ற விதமா இங்க பாருங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சு. அதனால உங்களால ட்ரெயின்ல வேற எங்கேயுமே சர்வே பண்ணி போக முடியாது. நீங்க ஏதாவது பக்கத்துல ஹோட்டல் இருந்தா தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கிருந்து கிளம்புறான். சோ இப்போ அப்படியே கட் பண்ணி அதே ஊர்ல இருக்க இன்னொரு ஒரு பார்ல நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. ஹீரோயினும் ஹீரோயினுடைய தம்பியும் இந்த ஊருக்கு வந்திருக்காங்க போல இருக்கு. இப்ப அந்த பாருக்குள்ள என்ட்ரி ஆவ பார் ஓனரே வாமா வந்து உட்காருமா, பரவாயில்ல வெளியே பனிப்பொழிவு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாங்க. அந்த பார்ல தான் நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டுமே இருக்கான். ஹீரோயின் வந்துட்டு பக்கத்துல ஏதாவது ஹோட்டல்ல ரூம் கிடைக்குதான்னு சொல்லி பேசுறதுக்காக போன் எடுத்துக்கிட்டு வெளியே போவ ஹீரோயினுடைய தம்பி உட்கார்ந்துகிட்டு இருக்கான் உள்ளுக்குள்ள. இப்ப ஹீரோயின் வந்து டே என்னடா இது ஹோட்டல்ல எங்கேயுமே ரூமே கிடைக்கவே இல்லை, இன்னைக்கு நைட்டு நம்ம எப்படி ஸ்டே பண்ண போறோம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதே பாருக்கு தான் நம்ம ஹீரோவுமே வந்துட்டு இருக்கான். இப்ப ஹீரோ வந்துட்டு இருக்கான் பாருங்க. நம்ம ஹீரோயின் மறுபடியும் போன் பேசுறதுக்காக என்ன பண்றாங்க, போன் எடுத்துக்கிட்டு ஓரமா வந்து நிக்க ஹீரோயின் போன் பேசிட்டு பார்த்தா நம்ம ஹீரோக்கு என்ன நினைச்சாருன்னு தெரியல. கொஞ்ச நேரம் நம்ம ஹீரோயினே பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சோ இப்ப நம்ம ஹீரோயின் உள்ள வந்துட்டு வரதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ உள்ள வந்தாதான். சோ ஹீரோவுடைய ஃப்ரெண்டே டே இவங்க வந்துட்டு இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்காங்களாண்டா அப்படின்னு சொல்ல என்னப்பா தனியாவா வந்தேன்னு கேட்க இல்ல என்னுடைய அக்கா என் கூட வந்திருக்கா, அது அவங்க நின்றுட்டு இருக்கான்னு சொல்ல ஹீரோ உடனே ஏதாவது சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு நம்ம ஹீரோ ட்ரிங்க்ஸ் வாங்கிறதுக்காக போயிடுறான். இங்க நம்ம ஹீரோயின் வந்தோடனே அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா ஏதாவது சாப்பிடலான்னு சொல்ல டேய் ஹோட்டலே கிடைக்க மாட்டேங்குது நீ மட்டுக்கு பசிக்குதுன்னு சொல்லி ஒரு நிமிஷம் அமைதியா இருடா நான் நிறைய ஹோட்டல்ல கேட்டிருக்கேன், போன் வந்தோடனே என்ன எழுப்பு சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் படுக்க. அப்ப நம்ம ஹீரோயினா உங்க தம்பி எழுப்ப என்னடா போன் வந்துருச்சான்னு கேட்க ஹீரோ ட்ரிங்க்ஸோட வந்து நிக்கிறான். நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம ஹீரோ பாக்குறாங்க. ஹீரோ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோ இப்ப வந்துட்டு பக்கத்து டேபிள்ல போய் உட்கார நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. உங்க தம்பி கிட்ட இது யாருன்னு உனக்கு தெரியுமாடான்னு கேட்க இல்லக்கா நீ போன் பேசக்குள்ள வெளியே வந்துட்டு இந்த ஆளுடைய ஃப்ரெண்ட் எனக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட் ஆனாரு, அதனால சும்மா இவங்க சைனீஸ் பேசிட்டு இருந்தாங்களே நானுமே பேசினேன், ட்ரிங்க்ஸ் எல்லாம் எது நல்லா இருக்கும்னு நான் கேட்டேன், அவரே வாங்கிட்டு வந்துட்டாருக்கா அப்படின்னு சொல்ல இங்க நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட பனிப்பொழிவு அதிகமா நடந்துட்டு இருக்கு, டிரான்ஸ்போர்ட்லாம் எங்கேயுமே போவாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பக்கமா திரும்பி நீங்க ரெண்டு பேருமே பக்கத்துல ஏதாவது ஹோட்டல் இருக்கு நான் வேணா தெரிஞ்ச ஹோட்டல் அங்க வேணா உங்களை வந்துட்டு தங்க வைக்கட்டுமான்னு கேட்க ஹீரோயின் அதெல்லாம் வேணான்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ மேல உங்களுக்கு டவுட். சோ இப்போ உடனே நம்ம ஹீரோயின் இல்ல பரவாயில்ல நானே வந்துட்டு ஹோட்டல சர்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் மறுபடியும் அந்த ஒரு ஹோட்டலுக்கே கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோயினுடைய தம்பியா நம்ம ஹீரோயின் கிட்ட அக்கா என்னக்கா ஹோட்டல் கிடைச்சிருச்சான்னு சொல்ல ஹீரோயின் உடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோ சரி ஓகே நான் வந்துட்டு கேப் ஒன்னு புக் பண்ணிருக்கேன் அதுல கொண்டு போய் விட்டுட்டுமான்னு கேட்க அப்பயும் நம்ம ஹீரோயின் வேணான்றாங்க சந்தேகம் பிடிச்சுக்கிட்டு. இப்ப ஹீரோ கொண்டு வந்து ஜூஸையுமே குடிக்கலாமா வேணாமா ஜூஸ்ல ஏதாவது கலந்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கக்குள்ள இப்போ உடனே நம்ம ஹீரோயினுக்கு கால் வருது, ஹோட்டல்ல ரூம் புக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அதை பார்த்துட்டு ஹாப்பியாகும் அவங்க தம்பி கிட்ட டே ஹோட்டல்ல ஃபைனலி ரூம் புக் ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்ல தம்பிக்காரன் என்ன பண்ணா ஹீரோயின் கிட்ட இருந்து போனை வாங்கி இந்த ஹோட்டலுடைய அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா எங்களை கொண்டு போய் அங்க விட்டுறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட கேட்க நம்ம ஹீரோவும் தயங்கிக்கிட்டே சரி ஓகேப்பா போயிடலாம் பக்கத்துல தான் கேப் வந்துட்டு இருக்குன்னு சொல்ல ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் நம்ம ஹீரோயினுடைய தம்பியும் ரெஸ்ட் ரூமுக்காக போவேன். நம்ம ஹீரோயின் கொஞ்சம் தயங்கி ஹீரோ கிட்ட ஆமா நீங்க இங்க ஸ்டூடெண்டா இல்ல வேலை பாக்குறீங்களான்னு கேட்க ஹீரோ உடனே என்ன பார்த்தா ஒர்க் பண்ற மாதிரியே தெரியுது, நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க, நான் இந்த யூனிவர்சிட்டியில அதாவது ஜிங்ஸி அப்படின்ற ஒரு யூனிவர்சிட்டியில நான் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல ஹீரோயின் அப்படியான்னு கேட்க ஆக்சுவலி ஹீரோயின் சந்தேகப்பட்டது ஹீரோக்கு புரியுது. அதனால ஹீரோ அவனுடைய ஐடி கார்டெல்லாம் எடுத்து காமிக்க ஹீரோயின் என்னடா இது ஐடி கார்டுல இருக்க மூஞ்சுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையேன்னு சொல்ல ஹீரோ டக்குன்னு பாஸ்போர்ட் எடுத்து காமிச்சு இந்த மூஞ்சுக்கு சம்பந்தம் இருக்குல்ல உங்க மைண்ட் வாய்ஸ் ஆனா வெளியே கேக்குதுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல அதுக்குள்ளே நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு வந்து என்னங்க இவனை பார்த்தா ஃப்ராடு பையன் மாதிரி தெரியுதா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இந்த நாட்டுடைய வந்துட்டு இது ஆதார் கார்டு மாதிரி ஒரு கார்டு ஒண்ணு இருக்கு அதுவே எங்க கிட்ட இருக்கு நாங்க வேணா காட்டவான்னு சொல்ல ஹீரோயின் பரவாயில்லன்னு சொல்ல இப்ப ஹீரோவே போயிட்டு பே பண்ணிடுறான். ஹீரோயின் பாக்குறாங்க என்னடா இவனே பே பண்ணிட்டான்னு சொல்லி பாக்குறாங்க. கார் வந்தோடனே ஹீரோயின் ஏறதுக்கு முன்னாடி காரோடைய நம்பர் பிளேட்டையும் போட்டோ எடுக்க இது நம்ம ஹீரோ பார்த்துட்டு அடிப்பாவி இவ்வளவு சந்தேகப்படுறாளே இவ அப்படின்ற வரையும் சொல்லி யோசிக்க கார்ல என்ன நம்ம ஹீரோ டிரைவர் கிட்ட மாத்து வழி பாதையில கூட்டிட்டு போங்க பனி இல்லாத வந்துட்டு இடத்துலன்னு சொல்ல ஹீரோயினுடைய தம்பியா நம்ம ஹீரோ எவ்வளவு கேர் பண்ணி பாத்துக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம ஹீரோனுக்கா சம பயமா இருக்கு. ஆனா எப்படியே கடைசியா நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் வர வேண்டிய அந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு இறக்கி விட்டுட்டு பார்த்து பத்திரமா இருங்க வெளியே பனிப்பொழிவு எல்லாம் நடந்துட்டு இருக்கு வெளியெல்லாம் வராதிங்கன்னு கேர் பண்ணி பேசிட்டு போவ ஹீரோயின் சாரி கேட்கறாங்க மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து
நம்ம ஹீரோ போவேன். பின்னாடியே வந்து நம்ம ஹீரோயினுடைய தம்பி ஒரு நிமிஷம் இருங்க லீன், உங்களுடைய வந்துட்டு WeChat ஐடி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல ஹீரோவும் ஷேர் பண்ணிட்டு சரி ஓகே பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணிட்டு கிளம்ப ஹீரோயினா நம்ம ஹீரோவே பாக்குறாங்க. ஐயோ நல்லவன் தான் போல இருக்கு, நம்ம தான் சந்தேகப்பட்டுட்டோம் போல இருக்குன்னு சொல்லி யோசிக்க ஹீரோ என்ன பண்ணா இப்ப அவனுடைய வந்துட்டு ரூமுக்கு போறான். ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டும் ஒரே ரூம்ல தான் தங்கி இருக்காங்க போல இருக்கு. இப்ப ஹீரோ அவனுடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ண ஃப்ரெண்டுக்காரன் போன் எடுக்கவே இல்ல. பக்கத்துல இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போறான். இந்த ஹோட்டலுக்கு நம்ம ஹீரோ அடிக்கடி வந்து சாப்பிடுவோம் போல இருக்கு. ஹோட்டலுடைய ஓனர் என்னப்பா இவ்வளவு லேட்டா வர, இன்னைக்கு சாப்பாடுலாம் தீந்து போச்சுப்பான்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோ பரவாயில்ல இருக்கட்டும், என் ஃப்ரெண்டு வந்துட்டு காணோம், நானும் ரூம் கீ மறந்து விட்டுட்டு வந்துட்டேன், அதனால நான் இன்னைக்கு நைட்டு இங்கே படுத்துக்கிறேன்னு சொல்ல ஹோட்டல்காரரும் பரவாயில்லப்பா எங்க ரூம்ல வந்து படுத்துக்கோ, என் பையன் இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவன் கூட படுத்துக்கோன்னு சொல்ல ஹீரோ பரவாயில்ல இருக்கட்டும் நான் இங்க ஒரு ஓரமாவே படுத்துக்கிறேன்னு ஹீரோ அந்த ஹோட்டல்ல ஓரமா படுத்துக்க. இங்க நம்ம ஹீரோயினும் ஹீரோயினுடைய தம்பியும் இருக்கா. ஹீரோயினுடைய தம்பிக்கு ஹீரோ ரொம்ப பிடிச்ச போச்ச போல இருக்கு. லின்னு ரொம்ப தேங்க்ஸ், உன்னாலதான் நாங்க வந்துட்டு கதகதப்பா வந்து ரூம்ல படுக்கிறோம்னு சொல்ல ஹீரோயின் உடனே ஏண்டா அவனால தான் படுத்தியா, ரூம் புக் பண்ணது நான் தான் சொல்ல அக்கா உனக்குமே ரொம்ப தேங்க்ஸ். ஆமா ஹீரோ அவருடைய ஐடி கார்டை காமிச்சாரா என்னன்னு கேட்க ஹீரோயின் ஆமாடா அவனோட ஐடி கார்டை காமிச்சா, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப அக்வர்டா ஃபீல் ஆனிச்சு தெரியுமா, அவன் வந்துட்டு அந்த பெரிய யூனிவர்சிட்டியில படிக்கிறானாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல என்னக்கா சொல்ற, அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில அவங்க டாப் ஸ்டூடெண்ட் தான் படிக்காங்க, பணக்கார பசங்க தான் படிப்பாங்க, அவர் ரொம்ப பெரிய பணக்காரன் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோடைய தம்பி யோசிக்காம இங்க நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அடுத்த நாள் நம்ம ஹீரோ அந்த ஹோட்டல் ஓனர் கிட்ட பேச அந்த ஓனர் ஹீரோ கிட்ட ஏதோ கடன் வாங்கி இருப்பாரு போல இருக்கு. அதனால நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு காசை டிரான்ஸ்ஃபர் பண்ண நம்ம ஹீரோ எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால தான் உங்ககிட்ட காசு தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு கேட்டேன், கொடுத்த கடனை தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்ல உன் காசை நீ கேட்டப்பா அதுல நான் என்னப்பா தப்பா எடுத்துக்கிறதுன்னு ஹோட்டல் ஓனர் சொல்ல ஹீரோயினும் அவங்க தம்பியும் பேசிக்கிட்டே காலைல சாப்பாடு சாப்பிடலான்னு சாப்பிடக்குள்ள கரெக்டா ஹீரோயினுடைய தம்பி வந்து ஹீரோக்கு நம்ம தேங்க்ஸ் சொல்லணுக்கா, பேசாம அவருக்கு ஒரு வந்துட்டு சாப்பாடு வாங்கி தருவோமேன்னு சொல்ல ஹீரோயின் அவர்கிட்ட போய் நான் எப்படா பேசுதுன்னு சொல்ல WeChat ஐடியை ஷேர் பண்ணியிருக்கேன். ஹீரோ வந்துட்டு பேசி தேங்க்ஸ் சொல்லி அவரை வெளியே சாப்பிட்றதுக்காக கூப்பிடுன்னு சொல்ல ஹீரோயினுமே சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அவங்க தம்பி கிட்ட இருந்து சாப்பாடை வாங்கிட்டு போயிட்டு ஹீரோ கிட்ட ஃபர்ஸ்ட் எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே WeChatல ஆட் பண்ணலாமா வேணாமான்னு பார்த்துட்டு இருக்க. ஹீரோயினுடைய தம்பி வந்து என்னக்கா பண்ற கூட போனன்னு சொல்லிட்டு போனை பிடிங்கி ஹீரோவோட வந்துட்டு WeChatல ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்மைலி பொம்மையை அமுச்சு விட்டுறோம். ஹீரோயின் கத்துறாங்க டேய் நான் என்ன பேசுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதுக்குள்ளே நீ மட்டும் அனுப்பிட்டேன்னு சொல்ல அக்கா அவங்க மட்டும் இல்லைன்னா நம்ம பனிப்பொழிவுல ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம், அவங்க தானே ரூம் புக் பண்ணி கொண்டு நம்மள ஹோட்டல் வரைக்கும் விட்டுட்டு போனாங்க, ப்ளீஸ்க்கா பேசுக்கான்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் ஹீரோக்கு மெசேஜ் பண்றாங்க. இந்த மாதிரி நேற்று ஹெல்ப் பண்ணீங்க இல்லையா, நான் தான் வந்துட்டு அந்த பையனுடைய அக்கா அப்படின்னு சொல்ல ஹீரோவும் தெரியுது சொல்லுங்கன்னு சொல்ல ஹீரோயின் இல்ல நீங்க பண்ண ஹெல்ப்புக்காக ஜஸ்ட் நம்ம வந்துட்டு ஒரு சாப்பிட்றதுக்காக நம்ம வெளியே போலாமா எங்க இருக்கீங்கன்னு கேட்க ஹீரோ உடனே இல்லையே என்ன பார்த்தா உங்களுக்கு இப்ப பயமா தெரியலையா, என்ன பார்த்தா ஸ்கேமர் மாதிரி தெரியலையான்னு சொல்ல ஹீரோயின் மைண்டுக்குள்ள நினைச்சதெல்லாம் ஹீரோக்கு புரிஞ்சதுனால இப்படி கேட்க ஹீரோயின் அச்சச்சோ என்னையா இவன் இப்படி கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில கையை வச்சுக்கிட்டு தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி நேற்று நைட் டைம் பனிப்பொழிவு அதனால தான் கொஞ்சம் நான் உங்களை பார்த்து பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவுமே பரவாயில்லன்னு சொல்லி சொல்ல நம்ம ஹீரோயின் உடனே மெசேஜ் பண்றாங்க. ஆமா நீங்க இப்ப எங்க இருக்கீங்கன்னு கேட்க ஹீரோ உடனே என்னுடைய காலேஜுக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரெயின் ஸ்டேஷன்ல இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ மெசேஜ் பண்ண தம்பிக்காரன் என்னக்கா ஆச்சுன்னு கேட்க ஹீரோயின் இல்லடா அவனோட காலேஜுக்கு கிளம்பிட்டானான்னு சொல்லும். அக்கா பேசாம ஒரு ஐடியா, பேசாம நம்ம அவரை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு அவர் இருக்கிற இடத்துலயே அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டா என்னன்னு கேட்க ஹீரோயின் திட்டுறாங்க. ஏண்டா ஒருத்தவன் ஹெல்ப் பண்ணான்றதுக்காக சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவனை ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பியா, அதுவும் எந்த இடம் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியாம அமைதியா வேலையை பார்த்துட்டு சாப்பிட்றான்னு அவங்க தம்பி திட்ட. ஆனா ஹீரோயினுடைய தம்பியா ஹீரோயின் அங்க சைட்ல பேசிட்டு இருக்காங்க, தம்பிக்காரனா ஹீரோக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான் என்ன நீங்க அதுக்குள்ள காலேஜ் போயிட்டீங்க, நாங்க இந்த மாதிரி கிராசரி எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம், வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா நாங்க உங்க இடத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட ஹீரோயின் கிராசரி வாங்கிட்டு இருக்கா. அக்கா போதும் வா பில்ல போலான்னு சொல்ல ஏண்டா அவசரப்படுறேன்னு கேட்க அக்கா நான் ஹீரோடைய வந்துட்டு காலேஜ் இருக்க ஊருக்கு டிக்கெட் எடுத்துட்டு வா போலான்னு சொல்ல ஹீரோயின் திட்டுறாங்க. நான் தான் போவேனான்னு சொன்னலடா அப்புறம் என்னடான்னு கேட்க இல்லக்கா அந்த காலேஜ்ல படிக்கிற ஒரு பொண்ணை எனக்கு தெரியும் ஹீரோ கிட்ட சொல்லி எப்படியோ போய் சொல்லி அட்ரஸ் கேட்டுட்டேன், ப்ளீஸ்க்கா வாக்கா அவர் ரொம்ப நல்லவருக்கா, எனக்கு என்னமோ அவர்கிட்ட பழகணும்னு தோணுது வா போய் பேசலான்னு சொல்ல ஹீரோயின் திட்டுறாங்க. ஆனா நம்ம ஹீரோயினுடைய தம்பியா கேட்குற மாதிரி இல்ல. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவா ஹீரோயினுடைய வந்துட்டு WeChat ஐடியில ப்ரொஃபைல் ஐடியை பார்த்துக்கிட்டே பிளஸ் நம்ம ஹீரோயினுடைய பேர் தெரியாது இல்லையா, அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அந்த பார்ல மீட் பண்ணாங்களே அதனால அந்த பாருடைய பேரையே ரெட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சேவ் பண்ணிக்கிறான். ஹீரோயினும் ஹீரோயினுடைய தம்பியும் ஹீரோ காலேஜ் இருக்கிற அந்த வந்துட்டு ஏரியாவுக்கு நம்ம ஹீரோயினும் அவங்க தம்பியும் கிளம்ப. இப்போ ஹீரோயின் ஹீரோவுக்கு மெசேஜ் பண்றாங்க இந்த மாதிரி ரொம்ப தேங்க்ஸுங்கன்னு சொல்லிட்டு ரெட் அண்ட் வெல்வெட் கார்டு அனுப்புறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்க எங்களுக்கு ஹோட்டலுக்கு வந்துட்டு ரூம் புக் பண்ணி கொடுத்ததுக்கு பிளஸ் வந்துட்டு நேற்று ஹோட்டல்ல ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்ததுக்குன்னு சொல்லிட்டு ஆனா நம்ம ஹீரோ அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை, பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அனுப்பிட்டான். ஹீரோயின் இதை அவங்க தம்பி கிட்ட சொல்லி என்னடா அவன் ரிட்டர்ன் அனுப்பிட்டான் காசு அவனுக்கு மறுபடியும் காசு அனுப்பிடுண்டான்னு சொல்ல ஆக்சுவலி நம்ம ஹீரோயினும் ஹீரோயினுடைய தம்பி போற அதே ட்ரெயின்ல தான் ஹீரோ இப்பதான் போயிட்டு இருக்கான். ஹீரோடைய ஃப்ரெண்டு ஓடி வந்து என்னடா இவ்வளவு சீக்கிரமா வந்து ட்ரெயின் ஏறிட்டேன், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நேற்று ஒரு பொண்ணு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது உன்னுடைய டீச்சருடைய பொண்ணு தான், அந்த டீச்சர் உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, உனக்காக சமையல்லாம் எவ்வளவு பண்ணி கொடுத்துருக்காங்க, நீ சின்ன வயசா இருக்கக்குள்ள அப்புறம் எதுக்கிட்ட
உன்னுடைய டீச்சருடைய பொண்ணுக்கு நீ ஹெல்ப் பண்ணாம இப்படி அவாய்ட் பண்ணிட்டு இருக்க, வட அந்த பொண்ணு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் சொல்ல ஹீரோ கடுப்பை வாயை மூடுறான்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டை திட்டி விட்டுறான். ஹீரோயினும் ஹீரோயினுடைய தம்பியும் ட்ரெயின் ஸ்டேஷன்ல இறங்கி மெயின் இடத்துக்கு வந்து பர்கர் சாப்பிடலான்னு ஒரு இடத்துக்கு போவ ஹீரோடைய ஃப்ரெண்டு டே பசிக்குதா வாடா போய் பர்கர் சாப்பிடலான்னு சொல்ல ஹீரோ அவன் பாக்கெட்ல இருந்த சாக்லேட் எடுத்து கொடுத்து இதை சாப்பிட்றா பர்கர் காசுல இருந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவன் ஃப்ரெண்டை திட்ட ஹீரோயினும் அவங்க தம்பியும் பர்கர் சாப்பிட்டுக்கிட்டே வெளியே வந்து இந்த பர்கர் ரொம்ப நல்லா இருக்குக்கா, பேசாம ஹீரோ நம்ம இங்கே கூப்பிட்டு ஏதாவது ட்ரீட் வச்சுட்டா என்னன்னு சொல்ல ஹீரோயினுமே ஓகேன்னு சொல்ல ஹீரோயினுடைய தம்பி ஹீரோக்கு மெசேஜ் பண்ண நம்ம ஹீரோவா ஐயோ நான் காலேஜ்ல இருந்து மறுபடியும் கிளம்பி நான் ஊருக்கு போயிட்டேனே அப்படின்னு சொல்ல ஹீரோயினுடைய தம்பி பாக்குறான் என்ன மறுபடியும் ஊருக்கு போயிட்டாரா அப்படின்னு. ஆக்சுவலி நம்ம ஹீரோ அதே இடத்துல தான் இருக்கான், ஆனா போய் சொல்லிட்டு இருக்கான், ஏன் தான் தெரியல. ஹீரோயின் கிட்ட அவங்க தம்பி சொல்ல ஹீரோயின் திட்டுறாங்க, படுபாவி வந்து தொலைடா டிக்கெட் காசு தாடா வேஸ்ட்னு சொல்லிட்டு காருக்குள்ள ஏற கார்ல இருக்கிற டிரைவர் நீங்க அந்த யூனிவர்சிட்டியில படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸான்னு கேட்க ஹீரோயினுடைய தம்பி ஆமா அப்படின்னு சொல்ல அந்த யூனிவர்சிட்டியில பெரிய பெரிய பணக்கார பசங்க தான் படிப்பாங்கன்னு அந்த டிரைவர் சொல்ல இப்ப நம்ம ஹீரோயினுடைய தம்பி என்ன பண்றான், வாங்கின அந்த பர்கரை அந்த ஸ்டேஷன் இருக்கு இல்லையா அந்த ஸ்டேஷன் அந்த ட்ரெயின் ஸ்டேஷன்லயே போட்டோ எடுத்து நான் ஒரு அழகான பையனை இந்த ஊர்ல மீட் பண்ணேன்னு போஸ்ட் போட நம்ம ஹீரோயின் அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அழகான பையன்லாம் யாரும் கிடையாதுன்னு சொல்ல இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு போல இருக்கு, ஏய் யாரு அந்த அழகான பையன் உன் தம்பி யார சொல்றான் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் மறுபடியும் அந்த போஸ்ட்டுக்கு கமெண்ட் பண்றாங்க, அழகாலாம் ஒன்னும் இருக்க மாட்டான் அந்த அளவுக்கான மோசம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போஸ்ட் போட அப்பதான் நம்ம ஹீரோ மெசேஜ் பண்றாரு அந்த ட்ரெயின் ஸ்டேஷன்லயே இந்த இடத்துல கிரில் சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கும் அதை போயிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்ல ஹீரோயினுடைய தம்பி விழுந்து சிரிக்கிறான், அக்கா பாரு நீ ஹீரோவை கிண்டல் பண்ண அவர் இந்த மெசேஜ் பார்த்துட்டாரு பாரு நம்ம வீச்சாட்ல அவரும் இருக்காருல்லன்னு சொல்ல ஹீரோயின் ஆல்ரெடி அவனை சந்தேகப்பட்டு அசிங்கப்படுத்திட்டோம் இப்ப இது வேறையான்னு சொல்லிட்டு தலையில கைய வச்சுக்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோ என்ன பண்ணோம் அவன் யாருக்கும் கால் பண்ணி ஹீரோயினையும் ஹீரோயினுடைய தம்பியும் பத்திரமா பாத்துக்க சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினுடைய தம்பி என்ன பண்றா ஹீரோயின் கிட்ட அக்கா நீ ஒண்ணு ரிட்டர்ன் மறுபடியும் ரூமுக்கு வந்து அக்கா நீ ஒன்னும் கவலைப்படாத ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்ணாரு நெக்ஸ்ட் டைம் மீட் பண்றப்ப அவருக்கு கொடுக்க வேண்டிய காசை நம்ம கொடுத்துடலாம் ஓகேவான்னு சொல்ல ஆமாண்டா அவர் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டாரு யாரு என்னன்னு தெரியாம அதனால நெக்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்றோமா அப்படின்னு கேட்க ஆமாக்கா நீயே வேணா பாரு நெக்ஸ்ட் டைம் அவர் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காருன்னு சொல்ல அப்படியே கட் பண்ணா இப்போ ஒரு புது கேரக்டர் இவங்க நம்ம ஹீரோவுடைய சிஸ்டர்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு பட் ஆனா சொந்த அக்கா இல்ல போல இருக்கு. இவங்க வந்தோடனே நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு வந்துட்டு வாங்க ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு கேட்க டே இவனே என்ன சிஸ்டர்னு சூப்பரா நீ என்னடா என்ன வந்துட்டு ஆண்டின்னு சொல்லி கூப்பிடுறேன்னு சொல்லி திட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஆமா இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க 2 பேர் தனியாவா இருக்கீங்கன்னு கேட்க உடனே ஹீரோவுடைய ஃப்ரெண்டு இல்ல ஆண்டி இந்த மாதிரி வந்துட்டு வீட்டு ஓனர் 2 பொண்ணுங்களுக்கு வந்துட்டு வாடகைக்கு விட்டுருக்காங்கன்னு சொல்ல பொண்ணுங்க கூடயாடா தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே வந்துட்டு உட்காந்து அண்ட் சிஸ்டர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அவங்க வந்துட்டு இந்த மாதிரி யாங்கன்ற ஒரு பையன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான் அவங்க கிட்ட பேசணும்னு சொன்னான்னு சொல்ல ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் அங்க இருந்து வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மலிப்பிட்டு உள்ள போயிடுறான். யாங்கன்றது ஹீரோவுடைய தம்பி போல இருக்கு என்கிட்ட காசும் இல்ல சோ அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு என்கிட்ட வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல உன்னோட தம்பி பிரச்சனையில இருக்கான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா அதை உங்ககிட்ட சொன்ன அவ்வளவுதான் நீயாச்சு உன் தம்பியாச்சு உங்க 2 பேருக்கு நடுவில் நான் மாட்டிட்டு முடிக்கிறேன்டா அப்படின்னு ஆண்டி சொல்லிக்கிட்டே ஹீரோ கிட்ட பேச நம்ம ஹீரோவா ஆக்சுவலி வந்துட்டு இந்த ஆண்டி வந்தவங்க நம்ம ஹீரோக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு ஊர்ல இருந்து பிக்கிள்ஸ் அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு அதெல்லாம் கொடுத்து நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்படியே இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் இதோட முடியுது. ஒன்லைனர்லாம் சொல்ல தேவையில்ல பிகாஸ் என்ன கதை போற போக்குள்ளே நம்ம டிராமாவை பார்க்கலாம் அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்து முடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எபிசோட் வந்துகிட்டே இருக்கு. டாடா பை பை see you.